கடவுளை பார்ப்பதற்காக நீங்கள் எங்கே போவீர்கள்? காசி, ராமேஸ்வரம், இல்ல பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கா? ஆனால் ஒரு மகான் சொல்கின்றார், வெளியே தேடாதே, உன் இதயத்தையே கோவிலாக்கு என்று. அங்கே இறைவன் ஓடி வருவான் என்று கூறுகின்றார். வெறும் கவிஞராக இல்லாமல் அன்பால் இறைவனை தன் வசப்படுத்திய அந்த மகான் யார் தெரியுமா? அவர்தான் தாயுமானவர். அவரை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இதை கேட்ட பின் நீங்கள் கடவுளை பார்க்கின்ற விதம் மாறிவிடும். வணக்கம் அன்பர்களே, நம் உள்ளத்தை உருக்கி கண்களில் நீரை வரவழைக்கும் ஒரு அற்புத பக்தி அனுபவத்திற்குள் இன்று நாம் நுழைய போகின்றோம். தாயுமானவர் இவர் வெறும் கவிஞர் அல்ல, தன் உள்ளத்தையே கோவிலாக்கிய மகா ஞானி. கற்பனை செய்து பாருங்கள், வெளியே எந்த சத்தமும் இல்லை, ஆனால் உள்ளே உள்ளம் உருகி உருகி அன்பு வெள்ளமாக ஓடுகின்றது. அதுவே தாயுமானவரின் பக்தி. அவரது பராபர கண்ணியில் வரும் இந்த 151வது கண்ணி ஒன்றே போதும், நம் கல்மனதையும் கரைத்துவிடும். நெஞ்சமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று. இதன் ஆழமான பொருளை கேளுங்கள் நண்பர்களே. என் நெஞ்சமே உனக்கு கோவிலாகட்டும், உனக்கு காட்டப்படும் வாசனை புகையாக என் நினைவுகள் இருக்கட்டும், உனக்கு செய்யும் அபிஷேக நீராக என் அன்பு மாறட்டும். இவையே போதும் இறைவா, என் உள்ளே வந்து இந்த பூசையை நீ ஏற்றுக்கொள்ள வாராய் என்று அழைக்கின்றார். இதை படிக்கும் போதே உள்ளம் உருகும் அல்லவா? வெளியே கற்களால் கோவில் கட்ட வேண்டாம், உள்ளத்தை சுத்தமாக்கினாலே போதும், அங்கே இறைவன் தானாக வந்து அமர்ந்து விடுவான். தாயுமானவர் இதே உருகும் நிலையை வேறு இடங்களிலும் அழகாக பாடுகின்றார். கனிவு பெற உள்ளுருக்கி என் உள்ளத்தை மெழுகாக உருக்கி மென்மையாக்கி கனிவு தருவாய் இறைவாய் என்கின்றார். உள் உரையில் என் ஆவி நைவேத்தியம், இறைவனுக்கு படைக்கப்படும் பிரசாதமாக தனது உயிரையே சமர்ப்பிக்கின்றார் தாயுமானவர். என் அன்பே அபிஷேகம், என் உயிரே தூப தீபம். இது ஒரு நிமிடம் நடக்கும் பூஜை அல்ல அன்பர்களே, இது எப்போதும் நடக்கும் சதாகால பூஜை. அன்பர்களே, இன்று முதல் நாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோமா? வெளியே செய்யும் வழிபாடுகளோடு நம் உள்ளத்தையும் கோவிலாக்குவோம். அன்பு வெள்ளத்தில் இறைவனை நமக்குள் கொண்டாடுவோம். தாயுமானவர் காட்டிய இந்த உருகும் பக்தி நம் வாழ்வை ஒளிரச் செய்யட்டும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.